எனக்கு ஒரு பழம் குடுறா. டேய் பழம் வேணும்டா. டேய் மங்கி நாயே, ஒரு பழம் குடுறா மங்கி. டேய் உனக்கு நான் பழம் தரேன், அப்ப நான் சொல்றது நீ செய்வியா? டேய் உனக்கு என்னடா பண்ணணும் சொல்டா மங்கி நாயே, எனக்கு பழம் குடுறா. என்ன பண்ணணும் உனக்கு சொல். டேய் பூனை, நாம 2 பேரும் விளையாடலாம் வரியா? நான் நல்லா விளையாடுவேன், அது நீ கூட. டேய் மங்கி நாயே, உன் கூட எல்லாம் விளையாட போட்டா இல்ல ஒரு மனுஷனாடா. நீ கூட விளையாடுறதுக்கு வேணாம் பாக்கலா. ஏய் பூனை, என்னை உங்களை கூட்டிட்டு பூனை, நானும் உங்களை வரேன் பூனை, நானும் வீட்டுக்கு வரேன் பூனை. பூனை வா பூனை, என்னை கூட்டிட்டு போ பூனை. போடா மங்கி நாயே, வேலையை பார்த்துட்டு போடா. ஏய் பின்னாடி நரி வேலை வந்துருச்சு. ஐயோ என்ன பண்றது தெரியல. Hi viewers, please like, subscribe and share my channel.